ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜாராடாக்ஸ். இந்த ஜாராடாக்ஸில் தொகுப்பாளினியாக இருப்பது நான் உங்களுடைய பவித்ராபண்டி. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம ஒரு வெற்றிலையை வச்சு கசாயம் செய்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஜாராடாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கசாயம் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். வெத்தலை, இஞ்சி, மிளகு, சீரகம். என்ன இவ்வளோ இது எடுத்து வச்சுருக்கீங்க? இதை ஃபுல்லாவாக போட்டு காய்ச்ச போகிறீங்க அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லைங்க. இதை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு 3 வெத்தலை மட்டும் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சீரகம், ஒரு 6 மிளகு இல்லை 4 மிளகு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இதெல்லாம் சும்மா வெத்தலையை பிச்சுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி, மிளகு, சீரகம் எல்லாத்தையுமே சும்மா ஒரு நச்சு இதில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு சட்டியை காய வச்சு அதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இந்த 2 டம்ளர் தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு வெத்தலையை ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம நச்சு வச்சுருந்தோம்ல இஞ்சி, அந்த இஞ்சி எடுத்து இதில் நான் போட போகிறேன். இப்போ இஞ்சி போட்டாச்சு. இஞ்சி போட்டதுக்கப்புறமா சீரகம், மிளகு, இது 2யுமே இந்த தண்ணியில் நான் ஆட் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக இதை நம்ம நல்லா கொதிக்க தாங்க வைக்க போகிறோம். இப்போ நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றுருந்தோமா, அந்த 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளராக வத்துற வரைக்கும் நம்ம இதை நல்லா காய்ச்சணும். அடுப்பை நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே கூட வச்சுக்கோங்க. பட் ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது என்னென்னா எனக்கு பொங்கி ஊற்றுச்சு. ஸோ அதனால் நீங்கள் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிறீங்க அப்படின்னா ஹை அண்ட் லோ அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, இது நல்லா நுர கொட்டி வந்துருச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம நார்மலாக ஃபஸ்ட்டு தண்ணி போடும்போது தண்ணியில் அதெல்லாம் ஆட் பண்ணும்போது என்ன கலரில் இருந்துச்சுன்னா ஒயிட் கலரில் இருந்துச்சு. இப்போது இதெல்லாம் நல்லா அந்த கஷாயத்தில் சாறு எல்லாம் இறங்கினதுக்கப்புறம் இதோட கலர் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி க்ரீன் அண்ட் ப்ரௌன் கலரில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். அது நான் முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க. 2 டம்ளர் ஊற்றுனது 1 டம்ளராக வத்துற வரைக்கும் நீங்கள் நல்லா இது பண்ணி வைக்கணும். இப்போ நல்லா வத்திருச்சு. இப்போ நான் மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுக்க போகிறேங்க. ஏன்னா அப்போ தான் அதோட சாறு எல்லாம் இறங்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அந்த கலரே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆவியெல்லாம் பறக்குது. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிதமான சூட்டில் நான் குடிக்க போகிறேன். பரவாயில்ல, எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சிட்டேன். அது குடிக்கும்போது கொஞ்சம் தொண்டையை கவ்வுச்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. ப்ளஸ் ரொம்ப ஒரு மாதிரி காட்டமாகவும் இருந்துச்சு. குடிக்க குடிக்க சுருக்குன்னு தான் இருந்துச்சு. ஏதோ ஒரு வழியாக கஷாயத்தை குடிச்சிட்டு கொஞ்சம் ஸ்பீடாக தான் போட்டு காமிச்சிருக்கு. ஒரு வழியாக முக்கால்வாசி இதை குடிச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் காட்டமாக தான் இருக்குது. நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி நண்பர்களே. நார்மலாகவே இந்த வெற்றிலை, மிளகு, சீரகம், இஞ்சி இது எல்லாமே நம்மளோட இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுங்க. அதோட இந்த பேண்டமிக் சிச்சுவேஷனில் இந்த மாதிரி ஒரு கஷாயம் நம்ம குடிக்கிறது நமக்கு ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த கஷாயத்தை எவ்வளோ டைம் குடிக்கலாம், ஒரு நாளைக்கு எத்தனை டைம் குடிக்கலாம் அப்படிலாம் உங்களுக்கு டவுட் இருக்கும். ஆக்சுவலாக இந்த கஷாயத்தை மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். வாரத்தில் ஒரு முறை, மாதத்தில் 4 டைம் குடிக்கலாங்க. சரி நண்பர்களே, நீங்களும் இந்த கஷாயத்தை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நாள்பட்ட நெஞ்சு சளிக்கு ரொம்பவே நல்லதும் கூடங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். அன்டில் தென் இட்ஸ் பாய் ஃப்ரம் உங்களின் பவித்ரா பாண்டி.